பேரன்புமிக்க அன்பர்களே, பல வருடங்களாக குருநாதரிடம் உடல், பொருள், ஆவி அனைத்தையும் அர்ப்பணித்து பல அற்புதமான உபதேசங்களை கேட்டு கேட்டு தெய்வீக மனிதர்களாக மாறிப்போனவர்களே, உங்கள் அனைவருக்கும் அப்பா கருடமலை சித்தரின் அதிகாலை நேரத்து ஆசி உரைகள். நீங்களும் உங்கள் குடும்பத்தவர்களும் உங்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் நேசத்திற்கும் பிரியத்திற்கும் உரிய அனைவரும் மற்றும் இந்த ஒட்டுமொத்த உலக மக்கள் அனைவரும் எல்லா மனித பண்புகளும், எல்லா மனித நேயங்களும், எல்லா நன்றியுணர்வுகளும், எல்லா இன்பங்களும், எல்லா மகிழ்ச்சிகளும், எல்லா சுபிட்சங்களும், எல்லா நிம்மதிகளும் பெற்று ஆரோக்கியமாக நீடூழி வாழுவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் செய்வார். அன்பர்களே, கவலைப்படாதீர்கள். இன்று நாம் திருக்குறள் 11ஆம் அத்தியாயத்தில் உள்ள செய் நன்றி அறிதல் எனும் 7வது குறளை பற்றி பார்ப்போம். வாருங்கள் அன்பர்களே. எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கன் விழுமம் துடைத்தவர் நட்பு. அப்பா மீண்டும் கூறுகிறேன். எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கன் விழுமம் துடைத்தவர் நட்பு. தம்முடைய துன்பத்தை ஒருவர் ஒழித்தவரின் நட்பினை ஏழேல் பிறப்பிலும் மறவாது நினைந்து போற்றுவார் நன்றியுடையார் என்பது இக்குறளின் அர்த்தமாகும். எழுமை எழுபிறப்பும் என்றால் என்ன? 4 வகை யோனி 7 வகை பிறப்பு என்று சித்தர்களும் இந்து மத வேதங்களும் கூறுகின்றன. 4 வகை யோனி என்றால் 4 வகையாக இந்த பூமியிலே உயிர்கள் ஜனிக்கின்றன என்று அர்த்தமாகும். வித்து, வியர்வை, அண்டம், கர்ப்பப்பை என்று சொல்லுவார்கள். வித்து என்றால் விதைகள் என்று அர்த்தம். தாவரங்கள் விதைகளில் இருந்து முளைத்து வருகின்றன. கீடம் என்று சொல்லக்கூடிய சிறு சிறு பூச்சி இனங்கள் வியர்வையிலிருந்து பிறக்கின்றன. ஈசல், கரையான், மூட்டை பூச்சி போன்றவை இன்னும் அநேக விதமான உயிரினங்கள் இப்படித்தான் பூமியில் ஜனிக்கின்றன. அண்டம் என்றால் முட்டை என்று பொருள். பறவை இனங்கள், பாம்பு போன்ற பல அநேக உயிரினங்கள் இப்படித்தான் முட்டையிலிருந்து பூமியில் ஜனிக்கின்றன. கர்ப்பப்பையிலிருந்து பலவிதமான விலங்குகளும் மனிதர்களும் பூமியில் ஜனிக்கின்றார்கள். இப்படி 4 விதமான யோனிகளின் வழிகளாக ஆத்மாவானது மீண்டும் மீண்டும் பூமியில் ஜனித்து கொண்டே இருக்கின்றது. இப்படி 4 வகை யோனிகளின் வழியாக 7 விதமான பிறவிகளை தன்னுடைய பாவ புண்ணியங்களுக்கும் கர்ம விளைகளுக்கும் தகுந்தால் போல இந்த ஆத்மாவானது எடுத்துக்கொண்டே இருக்கின்றது. தாவரங்களாக, ஊர்வனங்களாக, பரப்பனவாக, நீர்வாழ் ஜந்துக்களாக, விலங்குகளாக, மனிதர்களாக, தேவ அசுர கணங்களாக, இப்படி 7 வகையாக பிறவிகளில் இந்த ஆன்மா மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்து இந்த பூமியில் ஜனித்து மரணித்து கொண்டே இருக்கின்றது. இதனை ஜனன மரண சாகரம் அல்லது பிறப்பு இறப்பு சுழற்சி என்று சித்தர்களும் நாயன்மார்களும் ஞானிகளும் மகான்களும் இந்து சமய சாஸ்திரங்களும் ஆணித்தரமாக அடித்து கூறி வைத்திருக்கின்றன. இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபட்டு நிரந்தரமாக இறைவனது திருவடியை நாம் சென்று சேர்ந்து விட்டோமானால் அதன் பெயர் முக்தி அல்லது மோட்சம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்து மதமே இந்த 4 வகை யோனி 7 வகை பிறப்பு, பிறப்பு இறப்பு சுழற்சி, மறுபிறப்பு கொள்கை, ஊழ்வினைகள், கர்மவினை கொள்கை ஆகியவற்றை அடிப்படை கொள்கையாக கொண்டுதான் இயங்கி வருகின்றது. இந்து மதத்திற்கு இந்த கொள்கைகள் தான் அஸ்திவாரங்கள். இந்த கொள்கைகள் இல்லை என்றால் இந்து மதமே இல்லை என்று கூறிவிடலாம். திருவள்ளுவரும் கூட எழுமை, எழுபிறப்பு, ஊழ்வினை, கர்மவினை என்று பல இடங்களில் கூறியிருக்கின்றபடியினால் திருவள்ளுவரும் ஒரு இந்து மதத்தைச் சேர்ந்த துறவிதான் என்பது இங்கு
நன்கு புலனாகிறது. இந்து மதம் கூறும் 4 வகை யோனி, 7 வகை பிறப்புகளை இந்த ஆன்மா எடுக்கிறது எனும் நம்பிக்கையின் அடிப்படையில் நான் திருவள்ளுவரும் எழுமையும் 7 பிறப்பும் உள்ளுவர் என்று இங்கே குறிப்பிடுகின்றார். எழுகின்ற 7 பிறப்பிலும் என்று இதற்கு அர்த்தம். அன்பர்களே, தங்கன் விழுமம் துடைத்தார் நட்பு என்றால் தான் மனிதனாக பிறந்து வாழ்ந்து கொண்டிருந்த ஏதோ ஒரு பிறவியில் தன்னுடைய துன்பத்தில் பங்கெடுத்து கொண்டு அந்த துன்பத்தை துடைத்து ஒழித்து தனக்கு புனர்வாழ்வு கொடுத்த ஒரு மனிதரை, ஒரு தர்ம பிரபுவை அவன் இறந்த பிறகும் மேற்கண்ட 7 விதமான பிறவிகளில் எந்த பிறவியில் அவன் பிறந்து வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கூட அந்த ஆத்மா நிச்சயமாக அந்த நன்றி கடனை நினைத்து பார்த்து அந்த மனிதருக்கு தனது நன்றி கடனை செலுத்திவிடும். நீ செய்த அந்த உதவி வீண் போகாது. ஆகவே தயங்காமல் ஒவ்வொரு நாளும் பிறருக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி புரிந்து கொண்டே வருவாயாக என்று திருவள்ளுவர் கூறுகின்றார். அன்பர்களே, ஆக நீங்கள் இந்த பிறவியில் ஒரு மனிதருக்கு அவரது கொடிய துன்பத்தில் இருந்து அவர் மீளக்கூடிய அளவிற்கு மாபெரும் உதவிகளை செய்திருக்கின்றீர்கள். அந்த உதவியை அவர் திருப்பி செலுத்தவில்லை. அந்த நன்றி கடனை அவர் திருப்பி செலுத்தாமலேயே அவர் இறந்து விடுகின்றார். நீங்களும் ஒரு காலகட்டத்தில் இறந்து விடுகின்றீர்கள். அடுத்த பிறவியில் எழுகின்ற மற்றொரு பிறவியில் நீங்கள் ஒரு மனிதருக்கு செய்த தர்மத்தின் காரணமாக மிகப்பெரிய கொடிய துன்பத்தில் இருந்து அந்த மனிதரை மீட்டெடுத்ததன் காரணமாக நீங்கள் மீண்டும் ஒரு அற்புதமான மனித பிறவியை அடைகின்றீர்கள். உங்களுக்கு செலுத்த வேண்டிய நன்றி கடனை செலுத்தாமலேயே இறந்து போய்விட்டதால் உங்களிடம் இருந்த அந்த தர்மத்தை பெற்றுக்கொண்ட அந்த மனிதன் ஒரு நாயாக பிறவி எடுக்கிறான். இப்படித்தான் அந்த கர்மவினை சுழற்சி ஏற்படுகின்றது. அன்பர்களே, ஆக உதாரணத்திற்கு அப்பா ஒரு விடயம் கூறுகிறேன். ஒரு பிறவியில் நீங்கள் யாருக்காவது பேருதவி புரிந்து அவரது துன்பத்தை துடைத்து இருக்கின்றீர்கள். இறந்த பிறகு அப்படி இருக்கும் பொழுது இறந்த பிறகு ஒரு மனிதனாக நீங்கள் மீண்டும் பிறப்பெடுத்திருக்கின்றீர்கள். நீங்கள் யாருக்கு உதவி செய்திருக்கின்றீர்களோ அந்த மனிதனும் இறந்து போய் ஒரு நாயாக பிறப்பெடுத்து வருகிறான். நாயாக பிறந்த அந்த மனிதன் உங்கள் வீட்டை காவல் காக்கும் நாயாக பிறவி எடுத்து வருவான். முன் ஜென்மத்தில் நீங்கள் அவனது துன்பத்தை போக்கி அவன் இன்ப வாழ்வு வாழ்வதற்கு அவனுக்கு மாபெரும் உதவி புரிந்திருக்கின்றீர்கள். அந்த நன்றி கடனுக்கு பிரதி உபகாரமாக அந்த மனிதன் ஒரு நாயாக பிறந்து வந்து உங்களது வீட்டை இரவு பகலாக காவல் காப்பான். உங்களிடம் மிகவும் விசுவாசமாக இருப்பான். அந்த நாய் உங்கள் மீது உயிரையே வைத்திருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து என்றால் தன் உயிரையே பணயம் வைத்து அந்த நாய் உங்களை காப்பாற்றிவிட்டு உங்களது மடியிலேயே அந்த நாய் விழுந்து இறந்து போய்விடும். இப்படி அது செய்ததன் காரணமாக முன் ஜென்மத்தில் நீங்கள் செய்த நன்றி கடனை அடைத்துவிட்டு நாய் ஜென்மம் நீங்கி நல்லதொரு அற்புதமான மனித பிறவியை அந்த ஆன்மா எடுத்துக்கொள்ளும். இதைத்தான் திருவள்ளுவர் எழுமையும் எழுபிறப்பும் உள்ளவர். இந்த 7 பிறவிகளில் எந்த பிறவி எடுத்து வந்தாலும் அந்த கடனை அவர் திருப்பி கட்டிவிடுவார். ஏதாவது ஒரு வகையில் நாயாக பிறந்து வந்தாவது உங்களது வீட்டை காவல் காத்து உங்களுக்காக தன் இன்னுயிரையே தியாகம் செய்து அந்த நாயாகப்பட்டது தான் பிறப்பெடுத்து வந்த அந்த நன்றி கடனை உங்களுக்கு கட்டிவிடும் என்று திருவள்ளுவர் கூறுகின்றார். எழுமையும் எழுபிறப்பும் உள்ளவர் தங்கன் விழுமம் துடைத்தவர் நட்பு. இப்ப புரிகிறதா அன்பர்களே? நன்கு புரிந்து கொள்ளுங்கள் அன்பர்களே. பிறவியிலேயே, அதாவது மேற்கண்ட 7 விதமான பிறவிகளிலேயே மிக மிக சிறந்த பிறவி மனித பிறவி மாத்திரமே ஆகும். மனித பிறவியில் மட்டுமே நீங்கள் நற்கர்மங்கள், நல்ல தர்மங்கள், நல்ல தானங்கள்,
நல்ல தவங்கள் யாவும் செய்து பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபட்டு மரணமில்லா பெருவாழ்வை நீங்கள் எய்த முடியும். இதைத்தான் நம்முடைய ஞான சித்தினி ஔவையார் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று கூறினார்கள். அப்பா, இன்னொரு உதாரணம் கூறுகிறேன். நீங்கள் ஒரு ஜென்மத்தில் ஒரு மனிதனுக்கு மாபெரும் உதவிகளை செய்து அவனது துன்பகரமான வாழ்வில் இருந்து மீட்டெடுத்து அவனுக்கு சுபிட்சமானது ஒரு வாழ்க்கையை நீங்கள் கொடுக்கிறீர்கள். ஆக ஒரு காலகட்டத்தில் அந்த நீங்கள் செய்த உதவிகளை பெற்றுக்கொண்ட மனிதன் அந்த உதவிகளை திருப்பி செலுத்தாமலேயே இறந்து விடுகின்றான். நீங்களும் ஒரு காலகட்டத்தில் இறந்து விடுகின்றீர்கள். ஆக நீங்கள் ஒருவரது வாழ்க்கையில் விளக்கேற்றி வைத்ததனால் நீங்கள் மிக அற்புதமானதொரு மனித பிறவியை எடுக்கின்றீர்கள். உங்களிடம் உதவிகளை பெற்றுக்கொண்டு அதை திருப்பி செலுத்தாமலேயே இறந்துவிட்ட மனிதன் தனது கர்ம வினைகளின் காரணமாக ஒரு மலை பிரதேசத்தில் ஒரு மரமாக பிறக்கிறான். இப்படி கர்மவினை சுழற்சி இப்படி ஏற்படும் அன்பர்களே. ஆக நீங்கள் மனிதனாக பிறக்கிறீர்கள். உங்களிடம் உதவி பெற்றுக்கொண்ட மனிதன் ஒரு மரமாக, ஒரு பிரம்மாண்டமான மரமாக பிறக்கிறான். ஆக விதிவசத்தால் ஒரு காலகட்டத்தில் நீங்கள் அந்த மலை பிரதேசத்தில் உங்களுடைய வாகனத்தில் பயணம் செய்கிறீர்கள். உங்களது குடும்பத்தோடு பயணம் செய்கிறீர்கள். ஒரு வளைவில் உங்கள் வாகனம் விபத்துக்குள்ளாகிறது. அப்படி விபத்துக்குள்ளான அந்த வாகனம் அப்படியே தடம் மாறி சென்று ஒரு மரத்தில் மோதி அப்படியே நிற்கிறது. இன்னும் கொஞ்சம் தாமதித்தால் கூட அந்த வாகனம் பயங்கரமான அதல பாதாளத்தில் விழுந்துவிடும். யாரையுமே உயிரோடு மீட்க முடியாது என்கிற சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். ஆக அந்த மலை பிரதேசத்தில் அந்த பிரம்மாண்டமான மரம் இருந்ததால் உங்களது வாகனம் அந்த மரத்தில் மோதி அப்படியே அங்கேயே நின்று விட்டது. அந்த வாகனம் பாதாளத்தில் விழுவதை அந்த மரம் தடுத்து விட்டது. ஆக நீங்கள் அந்த மரத்தை பாராட்டுவீர்கள். நல்ல வேளையாக தேவாதீனமாக கடவுள் போல அந்த மரம் அங்கு நின்று எங்களது குடும்பத்தை காப்பாற்றிவிட்டது. இல்லை என்றால் அதல பாதாளத்தில் விழுந்து எங்களது குடும்பமே அழிந்து போயிருக்கும் என்று கூறுவீர்கள். ஆனால் உண்மை நிலை என்னவென்றால், முன் ஜென்மத்தில் நீங்க மிகப்பெரிய தர்மத்தை இந்த மரமாக நின்ற மனிதனுக்கு நீங்கள் செய்திருக்கின்றீர்கள். இந்த மரமாக நின்ற மரம் வேறு யாரும் அல்ல, முன் ஜென்மத்தில் உங்களால் வாழ்விக்கப்பட்ட, புனர்வாழ்வு கொடுக்கப்பட்ட ஒரு மனிதனின் மறுபிறவி. அந்த மறுபிறவியில் அவன் அந்த கடனை திருப்பி செலுத்த வேண்டும். அதற்காக இறைவனுக்கு எல்லாம் தெரியும் அல்லவா? அதற்காக அந்த மரத்தை அவன் அந்த மலை பிரதேசத்தில் படைத்து வைத்திருக்கின்றான். இறைவனுக்கு தெரியும், ஒரு காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு அந்த மலைப்பாங்கான அந்த பிரதேசத்திற்கு வருவீர்கள். அதாவது மறுபிறவியில். ஆக மறுபிறவியில் நீங்கள் ஒரு மனிதராக பிறந்து வருகின்றீர்கள். அந்த மனிதனும் பிறக்கிறான், அதாவது மரமாக பிறக்கிறான். ஆக மரமாக பிறந்து அந்த மலை பிரதேசத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட மாபெரும் விபத்தில் இருந்து உங்களது ஒட்டுமொத்த குடும்பத்தையும் அந்த மரம் காப்பாற்றி விடுகின்றது. ஆகவே அந்த மரம் தன்னுடைய கடனை உங்களுக்கு செலுத்திவிட்டது. அதாவது மரமாக நின்ற அந்த மனிதன் போன ஜென்மத்தில் உங்களிடம் பட்ட கடனை செலுத்தி விடுகின்றான். ஆக கணக்கு தீர்ந்து விட்டது. ஆக மறுபிறவியில் அந்த மரம் நல்லதொரு மனித பிறவியை எடுத்து அது நல்ல சுபிட்சமான வாழ்க்கையை வாழக்கூடிய சாத்தியத்தை ஏற்படுத்தி கொண்டு விட்டது. ஆக கர்ம வினைகளின் சுழற்சி அங்கே நீங்கிவிட்டது. இதைத்தான் திருவள்ளுவர் எளிமையும் எழுவரப்பும் உள்ளுவர் தங்கன் விழுமும் தொடைத்தவர் நட்பு. ஆகவே உங்களிடம் பெற்றுக்கொண்ட உதவியை ஒரு ஆத்மா எத்தனை பிறவி எடுத்தாலும், எப்படி பார்த்தாலும், ஏதோ ஒரு வகையில் ஒரு கல்லாகவோ, ஒரு மரமாகவோ, ஒரு புல்லாகவோ, ஒரு பூச்சியாகவோ, ஒரு விலங்காகவோ, ஒரு மனிதராகவோ, ஒரு தேவதையாகவோ, ஒரு தெய்வமாகவோ ஏதோ ஒரு பிறவி எடுத்து வந்து அடுத்த ஜென்மத்தில் உங்களது கடனை அது கட்டியே தீரும். இதிலிருந்து யாருமே தப்ப முடியாது. ஆகவே திருவள்ளுவர் கூறுகின்றார், ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு வகையில் தர்மம் செய்து கொண்டிருங்கள். அந்த தர்மம் உங்களது தலையை காக்கும்.
உங்களது குடும்பத்தை காக்கும். மறு ஜென்மம் நீங்கள் எடுத்து போகும் பொழுதும் நீங்கள் செய்த அந்த தர்மத்தின் விளைவாக ஏதோ ஒரு வகையில் அந்த உங்களிடமிருந்து தர்மத்தை பெற்றுக்கொண்ட மனிதன் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அந்த கடனை திருப்பிச் செலுத்துவான். மீண்டும் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் காப்பாற்றப்பட்டு நீங்கள் கரை சேருவீர்கள். ஆகவே செய்த தர்மம் வீண் போகாது. இதைத்தான் திருவள்ளுவர் எழுமையும் எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கன் விழுமம் துடைத்தவர் நட்பு என்று கூறுகின்றார். ஆகவே அன்பர்களே, அனுதினமும் ஏதோ ஒரு வகையில் தர்மம் செய்து கொண்டிருப்பதை உங்களது வழக்கமாக கொள்ளுங்கள். தானம் அல்லது தவம் இரண்டில் ஒன்று, ஏதாவது ஒன்றை அனுதினமும் செய்து கொண்டிருப்பவனுக்கு வானவர் நாடு வழி திறக்கும் என்று கூறி இன்றைய பதிவை அப்பா நிறைவு செய்கிறேன். மீண்டும் நாளைய பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.